फ्रेंड्स इत नम चल नेक्स्ट विन नाम इकना टीआरबी पालिटेक्निक 2017 क्वेश्चन पेपरो क्वेश्चन आंसर डिस्कशन पाकपर इतना क्वेश्चन पेपर वह ना बुकलेट सीरीज़ फॉलो पड़े इे आडल नमुक वो क्वेश्चन वे वे क्वेश्चन पेपर के वे मॉड स्टफल क्वेश्चन इतना नम्बर टाइम वो थ्री हवर्स मैक्सिमम मार्क वो 190 नम्बर मुझे पाता पार्टे पार्टे पार्ट सी रे मूद पार्ट सी वो जेनरल नालेज 10 क्वेश्चन वो ईच क्वेश्चन कैरी 1 मार्क 10 मार्क्स पार्ट बी वो 40 क्वेश्चन इत 2 मार्क क्वेश्चन पार्ट बी 2 मार्क क्वेश्चन वो क्वेश्चन 2 मार्क्स 80 मार्क्स पार्ट ए वो 100 क्वेश्चन ईच क्वेश्चन कैरी 1 मार्क टोटल मार्क 100 सो इतना वो नम्बर मेन नम्बर इतने ओय मार्क शीटा मार्क पड़े मारे वाटी ओय मार्क शीटल मार्क पड़े मारे वो सो इन नम्बर क्वेश्चन आंसर डिस्कशन पोल फर्स्ट क्वेश्चन पारें वे स्टैंडर्ड पेनिट्रेशन टेस्ट इज कैरिड आउट इन सैंडी सॉइल बिलो द वाटर टेबल दि वाटर लेवल इन दि बोर होल इज ऑलवेज मेंटेन्ड अब नम्बर सैंडी सॉइल पेनिट्रेशन टेस्ट एड़को नम्बर वाटर टेबल वो लेवल स्लाइटली अबव द ग्राउंड लेवल ग्रउंड लेवल कुछ एबवादाको अब नम्ब अंदमें पेनिट्रेशन टेस्ट नाम से कंडीशन से नेक्स्ट क्वेश्चन पारें दि डिग्री आफ डिस्टर्बेंस आफ सॉइल सैंपल कलेक्टेड फ्रॉम द सैंपलर इज यूजुअली एक्सप्रेस्ड बाय एक्सप्रेस्ड बाय ये वे एक्सप्रेस पड़ा डिग्री आफ डिस्टर्बेंस केकरांगा सो द डिग्री आफ डिस्टर्बेंस वो नमक कटायम वायु रेशियो क्या एरियावा रिकवरी रेशियो इन रेडा कंसलटेशन रेशियो वायर रेशियो डिस्टर्बेंस ना रिकवरिया एरियावा ना वो नमक एरिया रेशियो फॉर्मुला वह पाती D2 स्क्वायर माइनस D1 स्क्वायर डिवाइड बाय D1 स्क्वायर फॉर्मुला इतना सेटअप नाम वो सैंपल कलेक्ट पड़ो इतना कलेक्ट पड़ो इतने डया D1 D2 D3 इतना फॉर्मुला सब्स्टिट्यूट पड़ो एरिया फॉर्मुला डिस्टर्बेंस ऑफ सॉइल डया टेकन नमुके फॉर्मुला वह डिस्टर्बड सैंपल टेकन पड़ो D2 वो डिस्टर्ब सैंपल D1 डिस्टर्बेंस सैंपल D2 डिस्टर्बेंस सैंपल अपना डिग्री ऑफ डिस्टर्बेंस मेनली डिपेंड अपॉन एरिया रेशियो सो वो इतना नम एरिया रेशियो नेक्स्ट क्वेश्चन पारें दि हॉरिजॉन्टल स्ट्रेन इज रिक्वायर्ड टू प्रोड्यूस द पैसिव एर्थ प्रेशर कंडीशन इन द कोकोशनलेस सॉइलस अब कहेंगे ना वो फिगर सुल्हे इनमें वो टापिक नाम वो डिस्कस पड़पे एर्थ प्रेशर पे नम्बर डिस्कस पड़े ना वो सॉइल मेकानिक्स फुला मुड़चाचे आना फाउंडेशन इंजीनियरिंग एर्थ प्रेशर स्टेबिलिटी ऑफ स्लोप्स डिस्कस पड़े इन पड़को सो अदा नम्बर टीआरबी एपी क्वेश्चन वर्द अ पाक ना इत क्वेश्चन आंसर वीडियो पड़े सो क्वेश्चन पारें थर्ड क्वेश्चन उन्ना दि हॉरिजॉन्टल स्ट्रेन रिक्वायर्ड टू प्रोड्यूस दि पैसिव एर्थ प्रेशर कंडीशन इन कोकोशनलेस सॉइल क्राफ या नाम डिस्कस पड़ो ग्राफ वो पैसिव एक्टिव एर्थ प्रेशर पैसिव एर्थ प्रेशर पी नॉट इतमी नमक नॉर्मल एर्थ प्रेशर सो वेरिएशन ऑफ लैटरल प्रेशर वित् लैटरल मूवमेंट वो मूवमेंट को वेरिएशन इतना वॉल्स मूवमेंट्स अवे वॉल वो अवे मूव आना एक्टिव एर्थ प्रेशर वॉल मूव टुवर्ड्सना पैसिव बैक फिल बैक फिल नम्बर फिल पड़े रिटेनिंग वॉलना बैक फिल वॉल ये फिल पड़ो अगे वो वॉल कंस्ट्रक्शन पड़ो अंत वॉल वो सॉइल रिटेन पड़नों अगर वॉल्क रिटेन वॉल चलेंगे सो अमो क्वेश्चन इन पैसिव प्रेशर कमिया पी नाट वो अधिक पीपी वो अधिक नम्बर कंडीशन एपी मारदना पीए वो लेन आफ पी नाट पीनट इज लेस देन ऑफ पीपी अब अधिक वाले पीपी पीपी वो पैसिव प्रेशर सो लैटरल मूवमेंट हॉरिजॉन्टल लैटरल मूवमेंटन लैटरल प्रेशरन हॉरिजॉन्टल प्रेशरन सेम पीपी वो अधिक नम्बर आंसर पारें दि हॉरिजॉन्टल स्ट्रेन रिक्वायर्ड टू प्रोड्यूस द पैसिव एर्थ प्रेशर कंडीशन इन कोकोशनलेस सॉइल्स मोर सो पैसिव एर्थ प्रेशर अधिक नेक्स्ट पारें दि अलोबल बेरिंग कैपेसिटी इन इज द मैक्सिमम प्रेशर दट कैन बी अप्लाइड ऑन द सॉइल बाय सैटिस्फाइंग द रिक्वायरमेंट नम्बर बेरिंग कैपेसिटी कैलकुलेट पड़े एना बोथ शेयर फेलियर सेटलमेंट रिसर्स पड़ेगा इत रे रिसर्स पड़े नमुक सो अद कैलकुलेट पड़ रहा नेक्स्ट क्वेश्चन पारें दि टोटल
Vertical settlement of rigid foundation under the pressure Q is taken to be a dash times the total vertical settlements at the center of the flexible foundation. Choose the correct answers from the listed below. Option A is 1.4, option B 1.2, option 3 1.8, option D is 0.6. இங்கே ஒரு கொஷின் பாருங்க, the total vertical settlement of rigid foundation. Rigid foundation நான் under pressure Q இருக்குது. அது வந்து எத்தனை டைம்ஸ் flexible foundation கேட்கிறாங்க. சேம் இது flexible foundationல எத்தனை டைம்ஸ் தான் நம்மளோட கொஷினில் கேட்கிறாங்க. இப்போ இது நம்ம சால்வ் பண்ணுவோம். இதுதான் நமக்கு ஃபிஃப்த் கொஷின்ஸ்க்கான சொல்யூஷன். இமீடியட் செட்டில்மெண்ட் தான் நம்ம கேட்குறாங்க எலாஸ்டிக் மீடியமில். இப்போ எஸ் இஸ் ஈக்குவல் டு செட்டில்மெண்ட் எஸ் இஸ் ஈக்குவல் டு கியூ பை இ பி ஒன் மைனஸ் வி ஸ்கொயர் ஐ. இதில் வந்து பீனா லீஸ்ட் லேட்ரல் டைமென்ஷன்ஸ், அதாவது நமக்கு வந்து ஃபார்முலாவில் 5 × 3 இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம லீஸ்ட் லேட்ரல் டைமென்ஷன் 3 எடுத்துக்கணும். ஆஃப் த லோடட் ஏரியா கியூ இஸ் ஈக்குவல் டு ப்ரெஷர், இ வந்து எலாஸ்டிக்சிட்டி அதாவது யங்ஸ் மாடலஸ்ன்னு தெரியும், ஒன் மைனஸ் நியூ ஸ்கொயர்ன்றது பாய்சன் ரேஷியோ, ஐன்றது இன்ஃப்ளூயன்ஸ் ஃபேக்டர். இந்த ஐயோட வேல்யூ தான் வந்துட்டு நம்ம ஐஎஸ் கோடில் சொல்லியிருப்பாங்க. அந்த ஐஎஸ் கோடு நீங்கள் ஐஎஸ் கோடு இருந்துச்சுன்னா வெரிஃபை பண்ணுங்கள். அந்த ஐஎஸ் கோடு தான் நம்ம இப்போ ரெஃபர் பண்ணுறோம். நீங்கள் இது வந்து எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்னா நம்ம லாபம் வச்சுக்க முடியாது. நம்ம எதெல்லாம் கொஷின்ஸில் வருதோ எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோடதில் ஷேப்பு ஃப்ளெக்சிபிள் ரிஜிட் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஷேப்பில் வந்து சர்க்கிள், சர்க்கிள் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சர்க்கிள் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1, 0.64, 0.85, 0.8. நெக்ஸ்ட் வந்து ரெக்டாங்குலர், ரெக்டாங்குலர் வந்து எல்பி எல் பை பி ரேஷியோன்னு சொல்லியிருக்காங்க. எல் பை பி ரேஷியோனா லென்த் பை வித் ரேஷியோ. 1 இருந்துச்சுன்னா இல்லை 1.5 ஆச்சுன்னா இல்லை 2 ஆச்சுன்னா என்னென்னு, 1 இருந்துச்சுன்னா 1.12, 0.56, 0.95, 0.90. அதே 1.5 ஆச்சுன்னா 1.36, 0.68, 1.2, 1.09. அதே 2 ஆச்சுன்னா 1.53, 0.77, 1.31, 1.22. இப்போ நம்மளோட கொஷினில் வந்துட்டு ஃபவுண்டேஷன் வந்து என்ன ஷேப்பில் இருக்குன்றதை மென்ஷன் பண்ணலை. எந்த ஷேப்பில் இருக்கிறது மென்ஷன் பண்ணலைன்னா நம்ம வந்து சர்க்கிளோட இதை எடுத்துக்கணும். சர்க்கிளோட இதை எடுத்துக்க இப்போ நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். இப்போ சர்க்கிளுக்கு பாருங்கள், சர்க்கிள் வந்து சென்டர், இப்போ வந்து சர்க்கிளுக்கு பாருங்கள் ஃப்ளெக்சிபிள்னால் நமக்கு வந்துட்டு யூடியல் ஆட்டம் ஆக்ட் ஆகும். அதை வந்து நம்ம சென்டராக கன்சிடர் பண்ண சொல்கிறாங்க. ஸோ சென்டராக கன்சிடர் பண்ணிங்கன்னா சர்க்கிளுக்கு வந்து 1, அதே வந்து ரிஜிட்க்கு வந்து 0.80. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ளெக்சிபிள் 1, ரிஜிட் வந்து 0.80. இப்போது இந்த செட்டில்மெண்ட் தான் நம்ம கேல்குலேட் பண்ண போகிறோம். எத்தனை டைம்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும் நம்மளை கேட்குறாங்க. இந்த ரிமைனிங் டேர்ம் எல்லாமே வந்துட்டு நான் ஒரு கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிறேன், கான்ஸ்டன்ட் ஏன்னு வச்சுக்கிறேன். இந்த ரிமைனிங் டேர்ம் எல்லாமே காமன், ஏன்னா ரிமைனிங் டேர்ம் பற்றி நமக்கு எதுவுமே கொடுக்கவே இல்லை. சேம் கண்டிஷன்ஸு சேம் ப்ரெஷர் தான் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாமே நான் கான்ஸ்டண்ட்டாக ஏன்னு வச்சுக்கிறேன். ஏ இன்ட்டு ஐன்னு தான் நம்மளோட வேல்யூ இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளோட ஃப்ளெக்சிபிளுக்கு என்ன வரும், ஐயோட வேல்யூ 1, ஃப்ளெக்சிபிள் கையோட வேலை வந்து 1, ஆனால் ரிஜிட் கையோட வேலை வந்து 0.80. ஸோ ஃப்ளெக்சிபிளுக்கு இப்போ ஃப்ளெக்சிபிள்னு எடுத்துக்கிறேன், ஃப்ளெக்சிபிளுக்கு என்ன வரும்னா ஏ இன்ட்டு 1, ஐயோட வேல்யூ 1, விச் இஸ் ஈக்குவல் டு ரிஜிட்க்கு. ப்ராக்கெட்டில் இருக்கிறது கன்சிடர் பண்ணக்கூடாது, நான் வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். ரிஜிட்க்கு பார்த்தீங்கன்னா என்ன வேல்யூ வரும், ஏ கான்ஸ்டண்ட்டாக வச்சுருக்க ஏ இன்ட்டு 0.80. ஸோ இப்போ வந்து ஃப்ளெக்சிபிள் ஏ ஈக்குவல் டு 0.8 டைம்ஸ் ஆஃப் ரிஜிட் ஏ. இப்போ ஏ ஏ கேன்சல் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃப்ளெக்சிபிள் இஸ் ஈக்குவல் டு 0.8 டைம்ஸ் ஆஃப் ரிஜிட். அப்போ 0.8 டைம்ஸ் நம்மளோட ஆன்சர் வந்து 0.8ன்றது தான் ஆன்சர். எத்தனை டைம்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ரிஜிட் ஃபவுண்டேஷன் அண்டர் த ப்ரெஷர் கியூ இஸ் டேக்கன் டு பி 0.8 டைம்ஸ் ஆஃப் எக்ஸ்டேம் டு த வெர்டிகல் செட்டில்மெண்ட் அட் த சென்டர் ஆஃப் த ஃப்ளெக்சிபிள். சென்டர்னு சொன்னால் தான் நம்ம அந்த 1 எடுத்தோம், ஃப்ளெக்சிபிள் ஃபவுண்டேஷன். ஸோ ஆன்சர் வந்து சி, 0.8. இப்போ நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். தி ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் விச் வில் பி ரெடியூஸ் த ஈக்குவேஷன் எக்ஸ் ஸ்கொயர் டி ஸ்கொயர் ஒய் பை டிஎஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் டிஒய் பை டிஎக்ஸ் பிளஸ் ஒய் ஈக்குவல் டு லாக் இ டு த லீனியர் ஈக்குவேஷன்ஸ் வித் த கான்ஸ்டன்ட் கோஎஃபிஷியன்ட். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு 5 கொஷின் சாயில் மெக்கானிக்ஸ்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த கொஷின் மேத்தமேட்டிக்ஸ். இதில் ஆன்சர் மட்டும் நான் சொல்கிறேன், இது எக்ஸ்ப்ளனேஷன் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு இ பவர் டி, இது அதோட ஆன்சர். நெக்ஸ்ட் 5 கொஷின்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் வந்துச்சு. அப்டு 10th கொஷின் வச்சுக்கு மேத்தமெட்டிக்ஸ் வந்துச்சு, நான் ஸ்கிப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம அதை கண்டினியூ பண்ணுவோம். 11th கொஷின்ஸ் பாருங்கள். ஐடென்டிஃபை த சூட்டபிள் மினரல் விச் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த எக்ஸ்பான்சிவ் இன் நேச்சுரல் ஆஃப் பிளாக் அண்ட் அண்ட் சாயில். பிளாக் அண்ட் அண்ட் சாயில் எக்ஸ்பான்ஷன் ஆகுதுனாலே அது சிலிக்கா தான், சிலிக்கானால தான் அது எக்ஸ்பான்ஷன் ஆகும்.
next question paarenga the phenomena involved in soil by losing its strength due to the remolding and increasing its strength with the passage of time is called remolding and increasing the strength na solirukken soil ku na vandu or idu irukrom or property irukku enna na namba or edathila inda soil disturb panni adha remove panni inoru edathila nam podumbodhu soil oda strength vandu anga vary aagum kammi aagum ana particular time period la vandu adu vandu adoda strength vandu thirumbi regain pannum andha property dhaan thipsotropic property so option b dhaan correct answer But next question parunga when the water flows through the soil deposit exits a drag force is called or soil molecule da soil molecular inda soil molecular la or water force vandu varudhu water varanal adhu water force varudhu appo na enna adhu seepage force namak effective force kedaidhu negative force kedaidhu kinetic force kedaidhu adhu seepage ena water ku la poondu varadunal adhu seepage force dhaan Next question parunga the effective stress within a soil mass is mainly the function of dash அத நம்மளோட क्वेश्चन நமக்கு எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து எதோட மெயின் ஃபங்ஷனா சொல்றாங்க நமக்கு எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து எல்லாமே நமக்கு வரும் ஆனா வந்துட்டு இன்டர் மாலிகுலர் ஃபோர்ஸ் ஆர் இன்டர் பார்ட்டிகல் ஃபோர்ஸ் कांटेक्ट தட் பார்ட்டிகல் சோ அந்த பார்ட்டிகல தான் कांटेक्ट பண்ணும் சோ அதனால பார்ட்டிகல் कांटेक्ट ஃபோர்ஸ் தான் வந்து எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து மெயினா டிஃபைன் ஆயிருக்குது பார்ட்டிகல் कांटेक्ट ஃபோர்ஸ் இது நம்ம லெக்சர் நோட்ஸ்ல இருக்குது நீங்க போய் பாருங்க நம்ம எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் மெயினா வந்து நமக்கு பார்ட்டிகல் कांटेक्ट ஃபோர்ஸ் தான் வந்து டிபெண்ட் ஆயிருக்குது சோ இதே மத்தர வாய்ட் ரேஷியோ இதெல்லாம் இருக்குதுனாலும் மெயினா நமக்கு எது டிபெண்ட் பண்ணியிருக்குதுன்னா பார்ட்டிகல்ஸ் कांटेक्ट ஃபோர்ஸ் அதனால தான் क्वेश्चनல வந்து மெயினா கொடுத்திருக்காங்க So next question parunga 50th question the relative compaction corresponds to the zero relative density adin solirukranga இதுவுமே வந்து நம்மளோட क्वेश्चन आंसरல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நம்மளோட காம்பாக்ஷன்ல ரிலேட்டிவ் காம்பாக்ஷன் ஜீரோ அதுக்கு கரஸ்பாண்டா நமக்கு என்ன வரும் 80% தான் நமக்கு வரும் ஜீரோ ரிலேட்டிவ்க்கு வந்து 80% ஞாபகம் வச்சுக்கணும் அது நீங்க ஷியர் ஸ்ட்ரெஸ் அக்ராஸ் தி பிரின்சிபல் பிளேனஸ் சோ இது நமக்கு தெரியும் ஷியர் ஸ்ட்ரெஸ் பிரின்சிபல் பிளேன்ல ஜீரோவா தான் இருக்கும் பிரின்சிபல் பிளேன்ல ஷியர் ஸ்ட்ரெஸ் ஜீரோவா தான் இருக்கும் அது ஞாபகம் வச்சுக்கோங்க நம்ம ரிலேட்டிவ் காம்பாக்ஷன்னா ஜீரோல என்ன இருக்கும்னா 80% ஏ ஆப்ஷன் இதுக்கு வந்து ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் தி ஏரியா ஆஃப் ஷியர் ஃபோர்ஸ் டயகிராம் बिटवीन தி 2 பாயிண்ட்ஸ் ஆஃப் தி ஸ்பான் ரெப்ரசன்ட்ஸ் என்னன்றே கேக்குறாங்க இதுக்கு நான் சின்ன எக்ஸாம்பிள் சொல்லி இருக்கறேன் நமக்கு வந்துட்டு ஷியர் ஃபோர்ஸ் டயகிராம் ஒரு ரெண்டு பாயிண்ட்க்குள்ள ஷியர் ஃபோர்ஸ் டயகிராம் எதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணதுன்னு நம்மளோட क्वेश्चन இவ பாருங்க நான் வந்து டயகிராம் வரையிருக்கேன் இது வந்து லோட் W சோ லோடிங் ஆக்ட் ஆகறதனால உங்களுக்கு ரியாக்ஷன் வந்து நான் கிளாஸ்ல एक्सप्लेन பண்ணிருக்கேன் ஸ்ட்ரெத் ஆஃப் மெட்டீரியல் கிளாஸ் வீடியோஸ் போய் பாருங்க அதுல एक्सप्लेन பண்ணிருக்கேன் எப்படி ரியாக்ஷன் கால்குலேட் பண்றதுன்னு இது வந்து சிமெட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர்ன்றதால ரியாக்ஷன் வந்து W/2 W/2 னு வரும் L வந்து L/2 ஏனா சிமெட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர் L/2 மெட்டல் ஆக்ட் ஆகுதுன்னு சொல்லிருக்கேன் இப்ப ஷியர் ஃபோர்ஸ் டயகிராம் எப்படி வரையவும் இந்த ஷியர் ஃபோர்ஸ் டயகிராம் எப்படி வரையணும்ன்றதெல்லாம் நான் அதுலயே சொல்லிட்டேன் क्वेश्चंस டிஸ்கஷன்ல இருந்து பாருங்க இப்போ நான் இந்த பாயிண்ட்ஸ்க்கும் இந்த பாயிண்ட்ஸ்க்கும் இடையில ஷியர் ஃபோர்ஸ் டயகிராம் தான் நான் ஏரியா கால்குலேட் பண்ணப் போறேன் ஏனா क्वेश्चनல என்ன சொல்லிருக்காங்க ஏரியா ஆஃப் ஷியர் ஃபோர்ஸ் டயகிராம் சோ இதுல ஹைட் என்னது W/2 இந்த ஹைட் வந்து நமக்கு W/2 இந்த இது வந்துட்டு நமக்கு L/2 சோ ரெக்டாங்குலரா தான் இருக்கும் ரெக்டாங்குலரோட ஏரியா வந்து A×B சோ A×B னா W/2 × L/2 சோ நம்ம ஆன்சர் என்ன வருது WL/4 which gives the bending moment of the points சோ change in the bending moment between two points அந்த two points க்குள்ள பெண்டிங் மொமெண்டோட சேஞ்சை தான் சொல்லுது இந்த பாயிண்ட்ல ஜீரோ இருக்குது இந்த பாயிண்ட்ல வந்து WL/4 இருக்குது சோ இப்போ என்னது நம்மளோட ஏரியா ஆஃப் ஷியர் ஃபோர்ஸ் बिटवीन தி 2 பாயிண்ட்ஸ் ஆஃப் தி ஸ்பான் ரெப்ரசன்ட்ஸ் தி சேஞ்ச் இன் பெண்டிங் மொமெண்ட் बिटवीन 2 பாயிண்ட்ஸ் ஜீரோல இருந்து WL/4 ல சேஞ்ச் ஆகறதா நமக்கு சொல்லுது அப்படிதா சொல்றாங்க இந்த பாயிண்ட்ல சோ நெக்ஸ்ட் பாருங்க நெக்ஸ்ட் क्वेश्चन 18th क्वेश्चन தி மேக்ஸिमम ஷியர் ஸ்ட்ரெஸ் இஸ் ஈக்குவல் டு சோ மேக்ஸिमम ஷியர் ஸ்ட்ரெஸ் ஷியர்னால டவ் tau max is equal to sigma 1 minus sigma 2 by 2 or sigma 1 by 2 or sigma 2 by 2 nu prepolla namak half of the difference of the principal stress so half of the difference of the principal stress half of the difference of principal stress nali sigma 1 minus sigma 2 idu the difference da idu so idha nammoda answer half of the difference of the principal stresses so next question paakalam இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கதுனா ஸ்ட்ரெngth ஆஃப் மெட்டீரியலோட क्वेश्चन தான் வந்துட்டு இருக்குது angular twist in a solid circular shaft of the diameter d and a length l subjected to the torque t is angle of twist in another similar shaft of half of the length subjected to the same torque ts
नमक टॉर्शनल इक्वेशन वीडियो ना अपलोड पड़े पड़िटे टी बै जे इज ईक्वल टू सी टीटा बै एल इतना वो नमक टॉर्शनल फॉर्मुला टॉर्शनल फॉर्मुला डयामीटर चेंजा सॉलिड्स ऑफ हैविंग डया डी अंड लेंथ एल सब्जेक्ट टू द टॉर्क टी अंड एंगुलर ट्विस्ट ऑफ द अनदर सिमिलर सरफेस हाफ ऑफ द लेंथ सो अब डया पे चेंजा आना डया चेंजा नम्बर जे वैल्यू चेंजा आना वो लेंत मटा लेंत मटा उ चेंजा सो वो ना वो टीटा वैल्यू नमुक केकड़ा टीटा वनो वैल्यू ना टीएल बै सी जे टीटा टूवो वैल्यू हाफ लेंत अपना एल बै टू वो आगे टीएल बै टू सी जेन इंब टीटा वन टीटा टू को रिलेशन टीटा टू इज ईक्वल जीरो पॉइंट फाइव जीरो पॉइंट फाइव सो टीटा वन बै टीटा टू इन टीटा वनो वैल्यू वह वन टीटा टूवो वैल्यू वह जीरो पॉइंट फाइव सो टीटा टू इज ईक्वल टू जीरो पॉइंट फाइव टीटा वन सो अम्बा जीरो पॉइंट फाइव टीटा नम्बर आंसर वह जीरो पॉइंट फाइव टीटा टीटा टू वोवा जीरो पॉइंट फाइव टीटा सो इतना वह क्वेश्चन आंसर डिस्कशन इंटे कंप्लीट पड़ना नेक्स्ट वीडियो वो ना स्टार्ट पड़े कंटिन्यू पड़े सो कीप ऑन वाचिंग फॉर द कंटिन्यूशन ऑफ टीआरबी पॉलिटेक्निक 2017 क्वेश्चन आंसर डिस्कशन नम्बर चैनल सपोर्ट पड़ूंग सब्सक्राइब पड़ूंग थैंक यू।